வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த ஒரு 2 நாட்களாக ஒரு புதிய ஒரு சிந்தனை, அந்த சிந்தனையை தூண்டுவதற்கு நமது குழுவில் மேலே ஒரு 2 நாட்கள் முன் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய வீடியோ கிளிப்பிங் ஒரு ஆங்கிலத்தில் இருந்தது. அதாவது ஜெனட்டிக் ஜீன் என்பதை பற்றியும், பதிவுகள் என்பதை பற்றியும், அதனுடைய எழுச்சி என்பதை பற்றியும், நோய் என்பதை பற்றியும் ஒரு விஞ்ஞானி கூறிய கருத்து. அதை மீண்டும் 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 அதை கேட்கும்போது, அதாவது நமது மகரிஷி அவர்களுடைய இந்த தத்துவ சிந்தனையிலே ஒரு புதிய விளக்கம் ஒன்று தோன்றியது. நேற்று மன்றத்திலே காலையிலும் மாலையிலும் இது சம்பந்தமான தத்துவங்கள் விவாதம் செய்யப்பட்டது, கருத்தாக பகிரப்பட்டது. அந்த கருத்துக்கள் அன்பர்களால் சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஓரளவுக்கு அது ஏற்புடையதாக இருந்தது. அந்த சிந்தனையை இப்பொழுது இந்த குழுவில் நான் சிந்தனைக்காக வைக்க விரும்புகின்றேன். வாழ்க வளமுடன். அதாவது இப்போ நாம மகரிஷியினுடைய தத்துவத்தின் அடிப்படையிலே இந்த பதிவுகள் என்பதை பற்றி நிறைய சிந்தனை செய்திருக்கின்றோம். அதாவது பதிவுகள் என்று சொல்லும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய பதிவுகள் அனைத்தும் பாவப்பதிவுகளே என்ற ஒரு சிந்தனை பல தடவை நாம் சிந்தனை செய்திருக்கின்றோம். இப்போ அந்த பாவ வினைகள் என்ற அந்த பதிவுகள் நமது கருமையத்தில் இருக்கிறது என்பது தெரியும். அது சஞ்சித கர்மமாகவும் பிராரப்த கர்மமாகவும் இரண்டினுடைய தொகுப்பாகவும் இருக்கின்றது என்பது தெரிகிறது. இப்போ அந்த இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பதிவுகள் எதற்காக இருந்து கொண்டிருக்கிறது என்று இதுவரை நாம் சிந்தனை செய்தது, அது காலத்தால் விளைவாக வருகிறது என்ற சிந்தனையை தான் இவ்வளவு காலமாக நான் செய்து கொண்டிருந்தேன். அதனுடைய காலம் எப்பொழுது விளைவாக வரும் என்பதை நாம் கணிக்க முடியாது. அது அந்த பதிவினுடைய தன்மை வீரியத்தை பொறுத்து இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் அந்த காலத்தை நாம் நிர்ணயம் செய்ய முடிவதில்லை. ஆக இந்த பதிவு காலத்தால் விளைவாக வரும். என்ன விளைவாக வரும்? துன்ப விளைவாக வரும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். இப்பொழுது என்னுடைய கேள்வி, இந்த ஒரு 2-3 நாட்களாக என் மனதிற்குள் ஏற்படக்கூடிய கேள்வி, அந்த பதிவு விளைவாக வருவது என்பது அது இறைநிலையின் செயல்பாடு. அதாவது வினை விளைவாக வருவது என்பது வினை விளைவாக வரக்கூடியவன் இறைவன் என்று மகரிஷி சொல்வாரே. அப்போ அது இறைநிலையினுடைய செயல்பாடு. இப்போ அந்த பதிவு துன்ப விளைவாக வருகிறதே, அது காலத்தால் தானாக துன்ப விளைவாக வருகிறதா என்ற ஒரு சிந்தனை. இந்த சிந்தனைக்கு நேற்று காலை எனக்கு கிடைத்த விடை, அந்த பதிவு தானாக துன்ப விளைவாக மாறுவதில்லை. அது அந்த பதிவு இருப்பாக இருக்கிறது. அந்த இருப்பாக இருக்கிறதின் நோக்கம் காலத்தால் விளைவாக வருவதற்காக அல்ல என்பது நேற்றைய புரிதல். அது காலத்தால் துன்ப விளைவை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த பதிவு அங்க இருப்பது இல்லை. எதற்காக இருக்கிறது என்று சொன்னால், காலத்தால் ஒரு மேல்பதிவு செய்து அது அதனுடைய அந்த தன்மை இழக்கச் செய்யப்படுவதற்காக, அதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுப்பதற்காகத்தான் அது காலத்தால் அது நீடித்து இருக்கின்றது. ஆக அந்த பதிவு விளைவாக வருவதற்காக அல்ல, அந்த பதிவை மேல்பதிவு செய்து சமன் செய்வதற்கான ஒரு காலத்தை அது கொடுக்கின்றது. அதற்காகத்தான் இருக்கிறது. சரி, இன்னும் சில நேரங்களில் நான் கூறுவதுண்டு, இது காலத்தால் வெயிட் பண்ணி பார்த்துச்சு, அதுக்கு மேலே முடியலன்னா அது காலத்தால் விளைவாக வந்துவிடும் என்றெல்லாம் சில இடங்களில் பல இடங்களில் நான் பேசியிருக்கின்றேன். அது ஒரு காலம் வெயிட் பண்ணிட்டு முடியலன்னா விளைவாக வந்து விடுமா என்பது நேற்றைய சிந்தனை. அது எவ்வளவு காலம் என்றாலும் அந்த பதிவு என்பது மேல்பதிவு செய்து அது சமன் செய்வதற்காகவே அது வெயிட் பண்ணுமே தவிர அதுவாக விளைவாக வரவே வராது.
நாம் இவ்வளவு காலமாக அந்த இறைநிலையை தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம் என்று மனதுக்குள் ஒரு ஒரு என்னென்ன ஒரு குற்ற உணர்வே எனக்கு நேற்று தோன்றிவிட்டது. ஒரு இறைநிலையை நாம் இப்படி ரொம்ப ஒரு சாதாரண மனிதன் மாதிரி நினைத்து விட்டோமே, பழிவாங்கும் மனிதன் போல இறைவனை நினைத்து விட்டோமே என்ற ஒரு குற்ற உணர்வு நேற்று எழுந்தது. ஆக அந்த இறைத்தன்மை அதை விளைவாக தர வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. அது காலத்தால் ஒரு 140 வருடம் அந்த காலம் நீடிக்கும். அதற்கு பிறகு அது தானாக அது சமன் செய்யப்பட்டுவிடும், அது செயலிழந்துவிடும். இது மகரிஷி கூறியிருக்கக்கூடிய கருத்து. இதற்கு இடையில் விளைவாக வருகிறது என்றால் ஏன் வருகிறது என்பதற்குரிய விடை அந்த சயின்டிஸ்ட் சொன்ன வீடியோ கிளிப்பிங்கிலிருந்து நான் புரிந்து கொண்டேன். எப்படி வருகிறது என்று சொன்னால், அந்த பதிவு சம்பந்தமான செயலை நாம் மீண்டும் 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 திரும்ப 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 அதே செயலை திரும்ப செய்யும்போது அப்போ என்ன பண்ணுறோம்னா, அந்த பதிவை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணி நாம் என்ன பண்ணுறோம், அதை நம்ம திருப்ப போய் டிஸ்டர்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி நாம் மனதால் போய் அதை டிஸ்டர்ப் பண்ணினால் அது என்னாகும், அது விளைவாக வரும். இன்னொன்று, அந்த பதிவை நினைந்து பயந்தால் அது நமக்கு விளைவாக வரும். அந்த பதிவு வரக்கூடிய துன்பத்தை நினைந்து கவலைப்பட்டால் அது நமக்கு துன்பமாக வரும். ஆக நேற்றைய தலைப்பு மன்றத்தில் எண்ணத்தின் எழுச்சி தான் நோய் என்று சொல்லியிருந்தோம். அப்போ இது அந்த பதிவினுடைய விளைவை நினைத்து வருந்தி பயந்து கவலைப்படுகிறவர்களுக்குத்தான் அது விளைவாக வருகிறது. அப்போ என்ன பண்ணுறோம்னா, நாம தான் அந்த பதிவை விளைவாக மாற்றுவதற்குரிய சூழலை உருவாக்குகின்றோம். நாம் அந்த சூழலை உருவாக்கும் போது தான் அது விளைவாக வருகிறதே தவிர, அப்படி இல்லை என்று சொன்னால் அது எவ்வளவு காலமாக இருந்தாலும் அது மேல்பதிவு போட்டு சமன் செய்வதற்காக காத்து கொண்டே தான் இருக்கும். அதாவது எவ்வளவு காலமானாலும் நாம் அதை மேல்பதிவு போட்டு சமன் செய்வோம் என்ற அதீத நம்பிக்கை அந்த இறைநிலை நம்மீது வைத்திருக்கிறது. இப்பொழுது கூட நாம் ஒரு சிந்தனை செய்தலாம், நம்மளை போய் இவ்வளவு நம்பிக்கை அப்படிங்கன்னு ஒரு குற்ற உணர்வு கூட நமக்கு வருது. இவ்வளவு நம்பிக்கையா இறைவனுக்கு அப்படின்னா, இறைவனுக்கு எல்லா மனிதர்கள் மேலும் அதீத நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னா, அதை தூண்டி விளைவாக மாற்றுகிறான். இதுதான் நடக்குது. இதை இன்று காலையில், நேற்று மன்றத்தில் முடிச்சவர் இன்று காலையில் அதை பற்றி சிந்தனை செய்யும்போது ஒரு சிந்தனை வந்தது. அதாவது இதை ஜாதகத்தில் கணிக்கின்றோம், இவருக்கு கெட்ட நேரம் வருது, இவருக்கு 7.5 சனி வருது, இவருக்கு துன்பம் வரப்போகுது, இப்படிலாம் கணிக்கின்றோம். ஆனால் அதை கூட இப்போ எனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், அந்த நேரத்தில் அந்த கோள்களினுடைய அலைகளில் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த நல்ல ஒரு கோள்கள் அந்த கெட்ட கோள்கள்லாம் இல்லை, அந்த அலைகள் அந்த வரும்போது மனிதன் என்ன பண்ணுறான்னா அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். இந்த எண்ணங்கள் இந்த மாதிரியான எண்ணங்கள் வருவதற்கான ஒரு சூழல் வருகிறது. அந்த சூழல் ஏற்பட்டு அந்த பதிவுகளை விளைவுகளாக மாற்றி அதை கழிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த ஒரு கெட்ட நேரம் அப்படின்னு சொல்கிறோமே, அது அந்த சூழலை ஏற்படுத்துகிறது. ஆனால் அந்த சூழலிலும் அவன் தவம் செய்து இந்த தத்துவங்களை புரிந்து கொண்டு ஒரு விழிப்பு நிலையிலே அவன் அந்த விழிப்பு நிலையில் அந்த மனதில் அந்த எண்ணங்கள் நேர்முகமான எண்ணங்களோடு இருந்தால் அது அவனை ஒன்றும் செய்யாது. அப்போ எல்லாமே நம்ம மனதினுடைய எண்ணங்கள் தான் காரணம். ஆக என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த பதிவுகளினுடைய விளைவை நினைத்து வருந்துவதோ பயப்படுவதோ கவலைப்படுவதோ அது விளைவாக வந்துவிடுமோ என்று நினைப்பதோ இது எல்லாமே இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னம்னா, இந்த பதிவுகள் அனைத்தையும் நான் மேல்பதிவு செய்து அதை சமன் செய்வேன் என்ற ஒரு எண்ணம் மட்டும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த பதிவுக்குரிய செயலை மீண்டும் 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 செய்யக்கூடாது. இந்த ரெண்டை மட்டும் செய்யாமல் இருந்தால் அது நம்மளை ஒன்றும் செய்யாது. சிம்பிளாக சொல்லப்போனோம்னா, மகரிஷி அவர்கள் கூறிய அந்த முதல் ஒழுக்கத்தை நாம் 100% யார் பின்பற்றுகிறாரோ அவர்களுக்கு எந்த பதிவும் எந்த விளைவையும் கொடுக்காது.
அப்ப முதல் ஒழுக்கம் என்பது அந்த விளைவாக வராமல் தடுப்பதற்கு, இரண்டாவது ஒழுக்கம் என்பது அதை மேல்பதிவு செய்து அழிப்பதற்கு. அழகாக இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை இவ்வளவு தத்துவத்தின் அடிப்படையில் மகரிஷி கொடுத்திருக்கின்றார். ஆக இந்த பதிவுகளின் விளைவு தானாக வருவதில்லை. நாம் தான் அதை காலத்தால், சூழ்நிலையால், பழக்கத்தால் அதை தூண்டி அதை வரவேற்கின்றோம், வரவழைக்கின்றோம். அந்த பதிவினுடைய விளைவு துன்பம் வருவது என்பது அது நாமத்தான் அதை வரவழைக்கின்றோம் என்ற பொறுப்பை நாம், அந்த பொறுப்பு என்னுடையது என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆக அந்த ஒரு நிலை இல்லாமல் மனதை ஒரு நேர்முகமாக வைக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தால் ஒரு நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும் என்று தோன்றுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு ஒரு 3 நாள் ஒரு ஆரோக்கிய தியானம் என்று ஒரு 4 நாள் 5 நாள் அந்த மன உணர்வை அந்த பாசிட்டிவாகவே வச்சுக்கக்கூடிய ஒரு 5 நாள் ஒரு முகாமாக பயிற்சி செய்தால் இருக்கக்கூடிய நோய்கள் கூட உடலை விட்டு முழுமையாக வெளியேற செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் தோன்றுகிறது. இந்த சிந்தனையை பற்றிய ஒரு சிந்தனையை அன்பர்கள் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மேலும் இதை பற்றிய ஒரு சிந்தனை, அதாவது இன்றைய காலகட்டத்தில் மருத்துவம் என்பதில் அதாவது நோயை பற்றிய அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறைய நோயை பற்றிய விளக்கங்கள் தரப்படுகின்றது. இதை கேட்பது, இதை வாசிப்பது அனைத்தும் இந்த சம்பந்தமான பதிவுகள் நம்முடைய கருமையத்தில் இருப்பதை தூண்டிவிடுவதற்கான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இப்போ கேன்சரை பற்றி அவேர்னஸ் நிறைய பேசப்பட்டால் உலகம் முழுவதும் கேன்சர் வியாதி அதிகமாகிறது. ஒரு காய்ச்சல் வருகிறது என்று சொன்னால் அந்த காய்ச்சலுக்கு அவேர்னஸ் கொடுக்கிறோம் சொல்லக்கூடிய அந்த பய உணர்வே அதை பரப்பி விடுகிறது. இப்போ இது என்ன ஆயிரும்னா, அதை நினைந்து நாம என்ன பண்றோம், அந்த பயம் வரும்போது அது சம்பந்தமான அந்த ஒரு பதிவுகள் நம்மிடம் இருக்கும்போது அதை நாமே தூண்டுகிறோம். இப்போ இந்த நோய் பற்றிய விளக்கங்களை மருத்துவர்கள் டிவியிலையும் அந்த பேப்பர்ல மேகசின்ல எல்லாம் அதை எழுதுவது, பேசுவது என்பது இதை தூண்டுவதாக இருக்கிற. அப்ப நோயை அதிகரிக்கக்கூடிய இது மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி ஆகிவிடுமோ என்று ஒரு தோன்றுகிறது. எனவே இந்த நோயை பற்றிய விளக்கம், இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் இந்த நோய் வந்துடும்னு சொல்றத பற்றிய விளக்கம் யார் சொன்னாலும் அதை மனதில் வாங்காத விட்டுட்டோம்னா நமக்கு அந்த பயமே வராது என்ற ஒரு உணர்வும் தோன்றுகிறது. நேற்று மன்றத்தில் கூறி முடிக்கும் பொழுது கடைசியில் ஒருத்தங்க சொன்னாங்க, எனக்கு தலை சுற்றல் தலைவலி அடிக்கடி இருந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய அத்தைக்கு இதே மாதிரி இருந்தது, அது காலத்தால் அது பிரெயின் டியூமரா மாறிடுச்சு, எனக்கும் மாறிடுமோன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இன்றைய தலைப்பு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, இன்னையோட நான் அந்த எண்ணத்தை விட்டு விடுகிறேன் என்று சொன்னாங்க. ஆக இதுபோல நாம அதை உருவாக்கி விட்டு அதுக்கு வைத்தியம் பார்க்கறது, அதுக்கு மார்க்கெட்டிங் பண்றதுங்கிற மாதிரி இன்னைக்கு சூழல் போய்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உலகம் முழுவதும் பீடியாட்ரிக் கேன்சர் அவேர்னஸ் சொல்லி ஸ்கூல் காலேஜில் எல்லாத்துலேயும் போய் கேன்சரை பற்றிய விழிப்புணர்வு நடத்துவதற்கான சூழ்நிலையில் இப்போ உருவாகி கொண்டிருக்கிறது. அப்ப இது எல்லாமே அந்த பதிவுகளை நாம போய் தூண்டுவதாக, சீண்டுவதாக அமைகிறது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இது அதாவது மகரிஷியினுடைய இந்த தத்துவம் எப்பொழுது இந்த சமுதாயத்துக்கு முழுமையாக உண்மையாக புரியப்படுகிறதோ அப்பதான் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையை இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு மேலாக நேற்று இந்த சிந்தனை இருக்கும்போது டிவியில் ஒருவர் ஆன்மீக விஷயமாக பேசும்போது ஒரு விஷயத்தை கூறினார். அது எனக்கு இந்த புரிதலை இன்னும் கொஞ்சம் மேலும் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அமைஞ்சது. எதேச்சையாக அதை கேட்கும்போது ஒருவர் ஜோதிடரிடம் கஷ்டத்துக்காக செல்கிறார். அந்த ஜோதிடரிடம் சொல்லும்போது அவர் என்ன சொல்றார், உங்களுக்கு கால சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லை, ஒரு 10,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த கொஞ்சம் பரிகாரம்லாம் செஞ்சால் அது சரியாயிரும் சொல்றார். இவர் சொல்றாரு, 10,000 ரூபா இருந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட இப்போ எதுக்கு நான் வந்துடுங்க, 6 மாதம் கழிச்சு தானே வருவேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் என்ன சொல்றாரு, சரி 1000 ரூபாய் கொண்டு வாங்க, கொஞ்சம் பரிகாரத்தை கொஞ்சம் சின்ன அளவில் செஞ்சுக்கலாம்னு சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாரு, 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா நான் 1 மாதம் கழிச்சு தானே உங்களை பார்க்க வருவேன்னு சொல்றாரு. அப்புறம் திருப்பி அவர் என்ன, ஒரு 100 ரூபாயாவது கொடுங்க, ஏதாவது சின்ன ஒரு தாயத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. 100 ரூபா இருந்துச்சுன்னா நான் 3 நாள் கழிச்சு தானே வருவேன்னு சொல்றாரு.
சரி ஒரு 10 ரூபாயாவது கூடியான்னு கேட்குறாரு. 10 ரூபா இருந்துச்சுன்னா நான் இன்னைக்கு வந்திருக்க மாட்டேன், நாளைக்கு தானே உங்களை பார்க்க வருவேன்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்ல வர்ற, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த ஜோதிடர் அவரிடம் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அந்த ஜாதகத்தை அவர் கையில் கொடுத்துட்டு, உன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா இந்த 9 கோள்களும் உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போ, உனக்கு பரிகாரமும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிடுறார். இது எனக்கு இந்த புரிதலுக்கு இந்த இன்சிடென்ட் எனக்கு மிகவும் ஆழமான ஒரு புரிதலை கொடுப்பதாக இருந்தது. ஆண்பர்களே சிந்தனை செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன் ஐயா. நல்ல அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க ஐயா. தொடர்ந்து லாஸ்ட் 2 நாளாக எனக்கும் நிறைய இந்த மாதிரி சிந்தனைகள் இந்த ஆடியோ பார்த்த பிறகு வந்தது. நீங்கள் அருமையாக சொன்னீங்க, வேதாதிரியா சொன்ன விஷயத்த கூட சிம்பிள் தான் ஐயா. அது பிரதிபலிப்பு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சவுண்டு நம்ம கேட்குதுன்னா அந்த சவுண்டு வெளியே இருந்து ஒரு கொஞ்சம் 10% அளவு வந்தால் மிச்சம் அந்த சவுண்டு நமக்குள்ளேயே இருக்குது, பிரதிபலிக்குது, நமக்குள்ளே இருக்கிற அந்த பிரதிபலிக்குது. ஸ்வீட் சாப்பிட்றோம், அந்த ஸ்வீட் எங்கேயும் இல்லை, நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது, அந்த ஸ்வீட் பிரதிபலிக்குது. அதே போல் கிரகங்கள் இருந்து வரக்கூடிய அந்த அலைகள், அங்கேருந்து கொஞ்சம் கிரக அலைகள் வருது, நமக்கு உடம்புல இருக்கிற அந்த இம்ப்ரிண்ட்ஸ், அந்த பாவப்பதிகள் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போல் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. அது வரைக்கும் அங்கேயே தங்கி தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சூரியன் வெளிச்சம் கூட, சூரியன் வெளிச்சம் வருது, ஆனால் எல்லா வெளிச்சம் நம்ம சூரியனுக்கு பூமியில் படலை. பூமியிலேருந்து வரக்கூடிய வெளிச்சம் அதுக்கு இப்போ ஈக்குவலாக அதுக்கு வரும்போது நமக்கு ஹீட் எல்லாம் தோணுது. ஓகேங்களா? அதே போல தான் இந்த இம்ப்ரிண்ட்ஸ், அந்த பாவ பதிவுகள்ன்றது நமக்குள்ளே இருக்குது. அது இறைவன் நமக்கு கொடுப்பாரு, துன்பங்கள் மூலிமா கொடுப்பாரு அப்படின்றதோட நம்ம அந்த சூழ்நிலை நம்ம தள்ளப்பட்டு அது பிரதிபலிக்குது. ஸோ அந்த சூழ்நிலைக்கு நம்ம வருத்தங்கள், துன்பங்கள், இனி நேரம் அந்த நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கும்போது அது பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நம்ம ஏற்படுத்தி கொடுக்குற போல தான் இருக்கு. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நன்றி ஐயா, நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் சார். உதயா சார், வாழ்க வளமுடன். அதாவது இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு. இப்போ கோள்கள்லேருந்து அந்த வரக்கூடிய அலைகள் பிரதிபலிக்குது அப்படின்னு சொன்னால், அது நம்மிடம் மோதும்போது அது நேரடியாக கருமையத்தில் போய் அந்த பதிவுகளை பிரதிபலிப்பது இல்லை என்று இப்பொழுது எனக்கு தோன்றுகிறது. அதுக்கு இடையில் அந்த அலைகள் நமது மனதில் மோதுகிறது. அந்த மனதில் அந்த சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. அந்த சூழ்நிலையை இந்த மனம் அந்த சூழ்நிலைக்கு ஆட்படும் போது அது கருமையத்தில் சென்று அதை தாக்குகிறது. அப்போ இந்த கோள்களினுடைய அலை நேரடியாக அந்த பதிவை தூண்டுவதில்லை. அங்கே இடையில நம்ம மனம் இருக்கு, மனதின் மூலமாகத்தான் கருமையத்துக்குள்ளே போக முடியும். அப்போ அந்த மனம் அங்கே ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையில் இருந்து விட்டால், அதை நம்ம மனம் ஒரு ஆல்பா நிலையில் இருந்துச்சுன்னா, நீங்கள் அந்த அலை ஒன்றுமே பண்ணாத அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவை, அப்போது அதுவும் அந்த கோள்களினுடைய அலை வந்தாலும் மனம் இங்கு பாசிட்டிவாக நல்ல ஒரு விழிப்புணர்வில் இருந்தால் அதுவும் அந்த கோள்களும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதைத்தான் நான் மகான்கள் நாளென்ன செய்யும், நவ கோள்கள் என்ன செய்யும் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் அந்த நம்மளுடைய மனம்தான் 100% இதற்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா. நான் உதயகுமார் பேசுகிறேன் ஐயா. ஒரு சின்ன டவுட்டு. இப்போது ஒரு பாவ செயல்கள் ஒன்று இருக்குது நம்ம கருமையத்தில், அது நம்ம செஞ்சோமோ நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்களோ ஒரு பதிவு இருக்குது. அந்த பாவ பதிவு போகணும்னா அது 120 வருடங்கள் வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா தானாகவே போகுமா, இல்லை அடுத்த பிறவி வரைக்கும் அதுக்கு சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அது வெயிட் பண்ணி இருக்குமா, இல்லை நம்ம வேதாத்ரி ஐயா சொல்கிற ஒரு தத்துவம் அந்த சுழற்சி மையத்துக்கு நோக்கி போக போக அது ஒரு காலகட்டத்தில் மையத்தை நோக்கி போக போக அது இறைநிலை சேர்ந்துடும், அது காணாமல் போயிடும் அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்கா? இது பற்றி கொஞ்சம் சிந்தனை செஞ்சு நல்லா இருக்கும் ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. இது சாமிஜி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு பதிவு இருக்கிறது என்று சொன்னால் அது 140 வருடங்கள் அந்த பதிவு மீண்டும் அதே செயல்கள் செய்து அது அதனுடைய வீரியத்தை நம்ம அதிகப்படுத்தக்கூடிய வேலையை செய்யாமல் இருந்தால் அது 140 வருடங்களில் தானாக அது செயலிழந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா அந்த பதிவை நம்ம அதே மாதிரியான செயலை மீண்டும் செய்து அதற்கு வீரியத்தை கூட்டக்கூடாது.
அப்போ அது தானாக செயலிழந்து விடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. 140 வருடம்னா இப்போ அப்பா வந்து ஒரு 80 வருடம் இருக்கார், பையன் ஒரு 60 வருடம். இந்த டோட்டலாக கூட்டினீங்கன்னா 140 வருடம் அந்த செயலை மீண்டும் செய்யாமல் இருந்தால் அது செயலிழந்து விடும். ஆனால் அதே செயலை பழக்கத்தின் வாயிலாக நம்ம திரும்பவும் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா அது மீண்டும் உயிர்ப்பித்து விடும். அங்கிருந்து 140 வருடம் அது போகும். அதனால தான் நம்ம என்ன சொல்லணும்னா அந்த செயலை செய்யக்கூடாது. இதுக்கு தான் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி, இரண்டொழுக்க பண்பாடு ரொம்ப வலியுறுத்துறோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க வளமுடன். உங்கள் நன்மணி ஐயா, நீங்கள் அந்த கோள்களை பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா? எனக்கு அதில் ஒரு தெளிவு தேவைப்படுது. என்னென்னா, அலைவீச்சு என்பது அங்கிருந்து வரக்கூடிய கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைவீச்சு என்பது நமது உடலில் மோதும் பொழுது இங்கு ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மனசில் தோன்றக்கூடியது. அந்த ரசாயன மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை என்பது நமக்கு வேணும். அப்போ இங்கே ஒரு பாசிட்டிவான மனநிலை இருக்கும் பொழுது அந்த ரசாயன மாற்றம் என்பது நன்மையாக மாறலாம், நெகட்டிவாக இருக்கும் பொழுது அது தீமையாக மாறலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னது போல கர்மயத்திற்கு போகலாம். ஆனால் முதல்ல அது நம்ம உடலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்போ அது சாதாரண மனிதர்களுக்கு அது நன்மையாகவோ தீமையாகவோ மாறலாம். மனநிலையில் நல்ல பாசிட்டிவாக வைக்கக்கூடிய மக்களுக்கு எப்பொழுதும் அது நன்மையாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது என்னுடைய தோன்றல். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நன்மணி ஐயா, அந்த பதிவுகளும் அந்த செயல் விளைவு வரக்கூடிய துன்பங்களை பற்றி ரொம்ப அருமையாக நீங்கள் விளக்கியிருந்தீங்க. ஏன்னா பதிவுகள் என்பது நீக்கக்கூடிய ஒன்று. அதுதான் நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம். அது நீக்கும் பொழுது, பதிவுகளை நீக்கும் பொழுது நம்ம அந்த முழுமை என்பதை அடைகிறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தீங்க. அதில் ஒரு விளக்கம் மட்டும் நீங்கள் விட்டு தான் நினைக்கிறேன். என்னென்னா, கருமையம் என்பது அழுத்தம் பெற்ற ஒரு மையம். அழுத்தம், அது அப்போ அழுத்தம் பெற்ற மையம்தான் கருமையமாக இருக்க முடியும். அப்போ அந்த அழுத்தத்தில், அந்த அழுத்தம் பெற்ற அந்த மையப்பகுதியில் முன்னோர்கள் செய்த வினை, நம்மளுடைய செய்த வினைகள் எல்லாமே அதில் பதியக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ கால சூழ்நிலைக்கு ஏற்ப அது வெளிப்படுது அப்படின்னு சொன்னால், எந்த நிலைன்னு சொல்லும் பொழுது நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க. ஆனால் அது மனச்சூழ்நிலை வேகத்திற்கு ஏற்பத்தான் அந்த பதிவு என்பது மேலோங்கி வரும். அப்போ நீங்க சொன்னது போல இரண்டொழுக்க பண்பாடு என்பதை நம்ம அமைத்துக் கொள்ளணும்னு சொன்னாலே மனதனுடைய வேகம் மிகவும் குறைந்த நிலையில இருக்கணும். அப்ப மனச்சூழலை வேகம் அதிகரிக்கும் பொழுதுதான் அதனுடைய அந்த இந்த மனச்சூழல் வேகத்திற்கு ஏற்பத்தான் கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் என்பது மேலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகங்க. அதனாலதான் தவம் என்பது உயர்ந்த நிலை. அந்த தவம் என்பது ஒரு மேல் பதிவு. அப்ப அது பதிவை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உள்ள இருக்கக்கூடிய பதிவை மேலெழுந்து துன்பம் தரக்கூடாத ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொள்கிறது என்பது உண்மைங்க. அதே போல நீங்க அந்த இது நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ணீங்க, காந்த அலைகள், அதாவது கோள்களிலிருந்து வரக்கூடிய அலைகள். நிச்சயமாக நான் முதல்ல குறிப்பிட்டு சொன்ன வரக்கூடிய ரசாயனத்தன்மை, அதற்கேற்ப ஏற்படக்கூடிய மனமாற்றத்தில் ஏற்படக்கூடிய அலைவேகம், அந்த அலைவேகத்திற்கேற்ப கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகளை மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது அமைந்து விடுகிறது. அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே நிலை மனதனுடைய வேகத்தை குறைக்கணும், தவம் செய்ய வேண்டும். இந்த மன வேகம் என்பது நீங்க சுட்டிக்காட்டல அப்படிங்கிறது ஒரே காரணத்துக்காக தான் நான் இதை பதிவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க வளமுடன். ஐயா, நான் காலையில் இதை முடிச்சுட்டு நான் ஒரு கான்ஃபரன்ஸுக்கு மீட்டிங்காக போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இப்போ தான் இப்போ உங்களுடைய ஸ்பீச் கேட்டேங்க ஐயா. உண்மை, அதாவது அந்த இடத்துல மன அலைச்சூழல் நான் இதில் சொல்லலை. ஆனால் இதை அங்கே மன்றத்தில் கிட்டத்தட்ட நேற்று காலை ஒரு 1.25 மணி நேரம், மாலை ஒரு 1.5 மணி நேரம் இந்த சப்ஜெக்ட் சார்ந்த டிஸ்கஷன், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் இதை பற்றி ஒரு லெக்சர் கொடுத்துருக்கேன். அங்கே சொல்லும்போது அந்த மன அலைச்சூழல் எல்லாத்தையும் சொன்னோம். இன்னைக்கு காலையில் இதை பற்றி ஒரு சுருக்கமான அதாவது இப்படி சின்ன ஒரு புரிதல் அப்படிங்கிறதுனால இதை சொல்லணுங்கிறதுக்காக சுருக்கமாக சொல்லும்போது அதை சொல்லாம விட்டுட்டேன். நீங்கள் சொன்னது சரிங்க. மகரிஷி அவர்களும் கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆல்ஃபா லெவலில் நாம் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது எந்த ஒரு பதிவும் நம்மை எதுவும் செய்யாது, அது மேலோங்கவும் ஓங்காது, அது நமக்கு விளைவாகவும் வராது அப்படிங்கிற இதை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறாங்க.
அப்போது நாம் ஆல்ஃபா நிலையில் இருந்து பழகிக்கொண்டால் அந்த பதிவு எழுச்சி பெறுவதற்கோ அது மேலோங்குவதற்கோ அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது மகரிஷி ஏற்கனவே சொன்னதுதான். அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம பீட்டா லெவலில் வரும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சூழலை ஏற்படுத்திக்கிறோம். இதுதான் உண்மை. அப்போ தவம் என்பது எந்த அளவுக்கு அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம மக்கள் புரிந்து கொண்டு இருப்பது, ஒரு 20 நிமிஷம் தவம் பண்ணால் அந்த நேரத்தில் மட்டும் தவ நிலை, அப்புறம் சாதாரண நிலைக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இருக்காங்க. சில பேர் கூட அந்த தவம் செய்வதே வாழ்க்கையிலுடைய பொருள் நிலையை உயர்த்துவதற்கு தவம் பண்ணுறேன்லாம் பண்ணுறாங்க. அப்போ ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ ஆல்பா லெவலில் இருந்துட்டு பீட்டா லெவலுக்கு வந்தோம்னா, பீட்டா லெவலில் நிறைய பொருளாதாரத்தில் மேலோங்கலாம் அப்படின்லாம் நிறைய ஒரு தவறான கருத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொருளாதாரத்துக்கு, அதாவது பீட்டா லெவலுக்கு வந்துட்டோம்னாலே நம்மளுடைய அந்த பதிவுகள் அதை ஆக்டிவேட் ஆகிறதுக்கான சூழ்நிலை நம்ம ஏற்படுத்தி விடுகிறோம். அப்போ நம்மளுடைய அந்த தவம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தவத்தினுடைய அந்த பிராக்டிஸ் சாதாரண வாழ்க்கை நிலையிலும் தவ நிலையிலேயே வாழ்வதற்குரிய அளவுக்கு அந்த பயிற்சி இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆக நீங்கள் அந்த மன அலைச்சூழல் சொன்னது சரியான விஷயம். அது நான் சொல்லியிருந்திருக்கணும், அது விட்டுருச்சு. அதை நம்ம மன அலைச்சூழல் பீட்டா லெவல்லிருந்து மாறிட்டோம்னா நம்ம அது என்பது தான் உண்மைங்க. அதே போல் இதற்கு தகுந்தாற்போல் அந்த ஜோதிடர் சொன்னதும் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா எந்த கோளும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது சாதாரண ஜோக்குக்கு சொன்ன மாதிரி இருந்தாலும் ரொம்பவும் அதை ஆழ்ந்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக இருந்தது. ரொம்ப ஒரு அருமையான புரிதல் இந்த 2 நாட்களில் கிடைத்தது. அதற்கு நமது குரு வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய அந்த சூக்கும ஆற்றலை வணங்கி நாம் நன்றி கூறிக்கொள்வோம். வாழ்க வளமுடன் ஐயா.